ஓகே நண்பா, இன்றைக்கி இந்த வீடியோ எதை பற்றி பார்த்தீங்கன்னா, நான் ப்ரீவியஸ் வீடியோலேயே சொல்லியிருந்தேன். நான் வந்து டிஜே ஓஸ்மோ ஆக்ஷன் கேமராவோட பேட்ரி கிட்டு வாங்கிட்டேன். அந்த கிட்டோட வீடியோஸ் வந்து நான் உங்களுக்கு அனுப்பி போடுறேன். அது எங்கே கிடைக்கும் அப்படின்ற டீட்டெயிலும் நான் சொல்கிறேன். ஸோ யாராவது வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த அந்த கடையை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அப்படிங்க அவரோட கான்டாக்ட் நம்பர் கீழே கொடுக்குறேன். அந்த விஷயம் தான் அந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாமா? ஒன் செகண்ட், எப்போ சொல்கிறேன் மறந்துட்டேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க. இந்த பேட்ரி கிட்டு தான் வந்து நம்ம இப்போ வாங்கியிருக்கோம். இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதில் உள்ள என்னென்ன இருக்குது, எவ்வளோக்கு வாங்கினேன், எந்த கடையில் வாங்கினேன், அண்டு வந்து இதோட யூசேஜ் என்ன அப்படின்றத பற்றி நம்ம பார்ப்போம். அன்பாக்ஸ் பண்ணிடுமா? ஃபஸ்ட்டு பாக்ஸில் என்னென்ன இருக்குது அப்படின்றத நம்ம பார்ப்போம். அந்த பேட்ரி சார்ஜர் இருக்குல்ல, அதோட இமேஜ் கொடுத்துருக்கான். அந்த பேட்டரியோட இமேஜ் கொடுத்துருக்கானுங்க. அதுக்கப்புறமாட்டி அந்த பேட்ரி கேஸ் இருக்குல்ல, அது கொடுத்துருக்காங்க இமேஜ். ஸோ இந்த சைடில் பார்த்தீங்கன்னா டிஜே ஓஸ்மா பிராண்டிங்கு, ஃப்ரண்ட்டில் வந்து டிஜே ஓஸ்மா. கொஞ்சம் ஷேக்காக இருந்தால் மன்னிச்சிக்கோங்க, ஏன்னா நானே தான் கேமராக்கு பின்னாடி என் கையை இப்படி வச்சு எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ இது வந்து djosma.com. அவ்வளோதாங்க. ஓகே, இது ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். ஃபுல் சீல்டு பேக் தான் இல்லை, சீல்டாக தான் இருக்குது. உள்ளே ஓப்பன் பண்ணோன்னே பேட்ரி இருக்குது. ஸோ இது ஒரு பேட்ரி. கூட பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்னொரு பேட்ரி இருக்கும். இந்த இதில் வந்து 2 பேட்ரி வரும். எங்கே வைக்கிறது? பாக்கெட்லேயே போடுவோம். டிஜே ஓஸ்மா ஆக்ஷன் கேமரா இந்த பேட்ரி கிட் வந்து தமிழில் வீடியோ வந்து யாருமே மோஸ்ட்லி பண்ணல. இல்லை 1 or 2 வீடியோ இருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியாமல் எதாவது இருந்திருக்கலாம். யாருமே இல்லை, அதனால தான் நான் இந்த வீடியோ பண்ணவான்னு கேட்டேன். சும்மா இருக்கிற பேட்டரிலாம் வீடியோ நீங்கள் திட்டுவீங்களா, அதுக்காக தான் நான் முன்னாடி சொல்கிறேன். நிறைய பேர் இங்கிலீஷ் ஹிந்திலலாம் பண்ணி வச்சுருக்காங்க. உங்களுக்காக தான் தெரியணும்ல. ஏன்னா நான் நிறைய சர்ச் பண்ணேன் நான் வாங்குறதுக்கு முன்னாடி. எனக்கு கிடைக்கவே இல்லை. அதுக்காக தான். அதுக்கு முன்னாடி ஒரு புக் இருக்குது. நான் நிறைய வீடியோ சொன்னேன். இந்த புக்கெல்லாம் கொடுக்குறாங்களே, இல்லை எவ்வளோ மரம் வேஸ்ட் ஆகும். இவ்வளோ புக்கு இருக்குது, இவ்வளோ பெரிய புக்கு கிட்டத்தட்ட எவனும் படிக்கவும் மாட்டான். வேறு இது வேஸ்ட்டு தான். இது எவனும் சொல்லி என்ன கேட்க போகுது? எல்லாம் ஆன்லைனில் பார்த்துட்டு வர போகிறோம். சரி, அவ்வளோதாங்க. பாக்ஸ்குள்ளே இந்த புக் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த இது இருக்குது. இப்போதைக்கு நம்மளுக்கு அந்த பேட்ரி பாக்ஸ்குள்ளே என்னெல்லாம் வந்திருக்குன்னா, பாக்கெட்லேருந்து வரமாட்டுக்கு. ஓகே, 2 பேட்ரி, அதுக்கப்புறம் சார்ஜிங் அந்த ஹப் அது இருக்குது. இதை ஓப்பன் பண்ணுவோம். ஓப்பன் பண்ணிங்கன்னா இது வந்து சார்ஜ் ஹப் இப்படி தான் இருக்கும் இதில். ஸோ பார்த்துக்கோங்க. பின்னாடி வந்துடுறேன், உங்களுக்கு தெரியணும்ல, கிளியராக தெரியணும் வேறு. ஸோ இந்த சார்ஜிங் ஹப் வந்து இப்படி தான் இருக்குங்க. இதில் வந்து ஃப்ரண்ட் சைடில் வந்து டிஜே ஓஸ்மான்னு சொல்லிட்டு இந்த பிராண்டிங் இருக்கும். ஓகேங்களா? சைடு இந்த சைடில் இது சும்மா ஒரு பட்டன் இருக்குது. அது எதுக்குன்ற அப்புறம் செக் பண்ணல பார்ப்போம். இது வந்து யூஎஸ்பி டைப் சி போர்ட்டு. 3 சார்ஜர் வந்து நீங்கள் அட் அ டைமில் வந்து 3 பேட்ரி வந்து இதில் அட் அ டைமில் வந்து நீங்கள் சார்ஜ் பண்ணலாம். ஸோ 1 2 3. ஒன்று வந்து நீங்கள் கேமரா வாங்கும் போதே ஸ்டார்டிங்லேயே கொடுத்துருவாங்க. அது ஒன்று. இது கூட வர எக்ஸ்ட்ரா 2 பேட்ரி. ஸோ இந்த 3 பேட்டரியை நீங்கள் வந்து இதில் சார்ஜ் பண்ணிக்கலாம். ஆனால் எப்படி சார்ஜ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பேட்டரி சார்ஜ் ஆகி தான் செகண்ட் பேட்டரி போகும். செகண்ட் பேட்டரி சார்ஜ் ஆகி தான் தேர்ட் பேட்டரி போகும். அதுக்கப்புறமாட்டி பார்த்தீங்கன்னா 2 பேட்டரி வந்து நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா கொடுப்பாங்க. அந்த இதிலே வரும். இந்த பேட்டரிக்குள்ளே வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா பேட்ரி இருக்கும். கேமராவோட வரும் இல்லைங்களா, அதே பேட்டரி மாதிரி தான் இருக்கும். அதே கேஸ் தான் இது. சரி, இங்கே வந்து நீங்கள் வந்து மெமரி கார்டு வந்து வச்சுக்கலாம். ஸோ இதுதான் அந்த பேட்ரி. 1300 mAh பேட்ரி தான். ஆனால் நீங்கள் அந்த கிட்டில் வர பேட்டரியில், அதாவது அந்த கேமராவோட வர பேட்டரியில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நிறைய லெட்டர்ஸ்லாம் எழுதியிருப்பாங்க. இந்த கிட்டில் வர பேட்டரியில் அப்படி இருக்குது. அது ப்ளைனாக இருக்கும். இது அவ்வளோதான். ஆனால் அது ஒரிஜினல் தான் இது. ஓகேங்களா? இந்த பேட்ரி எல்லாம் பாக்கெட்டில் தான் வச்சுருக்கேங்க. சிங்கிள் மேனாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. இந்த பேட்ரி, இந்த சார்ஜரு, இது 3 சேர்ந்து பார்த்தீங்கன்னா நான் எவ்வளோக்கு வாங்கினேன்னா 5000 ரூபாய்க்கு வாங்கினேன். நீங்கள் ஆன்லைனில் வந்து இப்போதைக்கு நம்மளுக்கு அலி எக்ஸ்பிரஸ்லலாம் பார்த்தீங்கன்னா அவைலபிள் இருக்குது. பேங்க்வுட்டில் கூட அவைலபிள் இருக்குது. பட் ஆனால் அந்த ஆப்பை நம்ம பிளாக் பண்ணிட்டதுனால நம்ம யூஸ் பண்ண முடியாது. இது எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னை மவுண்ட் ரோட்டில் எல்லிஸ் ரோட்டில் ஒரு ஷாப் இருக்குது. ஷாப் நேமு பார்த்து சொல்கிறேன். பிரக்திஷா கேமரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷாப் இருக்குது. அந்த ஷாப்போட வீடியோ கூட நான் உங்களுக்கு போடுறேன் பாருங்களேன், உங்களுக்கு தெரியும்.
ஸோ பார்த்தீங்களா இந்த வீடியோவில் காட்டணும் பார்த்தீங்களா இந்த ஷாப்பு தான் அது. இந்த ஷாப்போட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் வந்து நான் கீழே கொடுக்குறேன், நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி கேளுங்க. இன்னொன்று என்ன விஷயம்னா, இந்த சார்ஜிங் ஹப் இருக்குல்ல, இது வந்து பார்த்திங்கன்னா நான் ஆர்டர் நான் தான் ஃபஸ்ட்டு ஆர்டர் பண்ணேன். எனக்கு அப்புறம் வந்து அவங்க கூட ஒரு 10 ஹப் வந்து சேர்ந்து 10 கிட் வந்து சேர்ந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. நான் ஒன்று வாங்கிட்டேன், மிச்சம் 9 இருக்கும். யாருக்காவது இந்த வீடியோ வரும்போது தேவைன்னா உடனே கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. அவங்க தான் பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி டிஜே ஓஸ்மா அந்த அக்சசரிஸ்லாம் வந்து வெளியிலேருந்து இம்போர்ட் பண்ணி நம்மளுக்கு கொடுப்பாங்க. அவங்ககிட்ட மோஸ்ட்லி டிஜே அக்சசரிஸ் நிறையா இருக்குது, கிம்பிள் இருக்குது, கேமரா இருக்குது, எக்கச்சக்கமான பொருள் வச்சுருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது அது ரிலேட்டடாக அந்த வீடியோவில் தெரிஞ்ச அந்த மாதிரி ஏதாவது வேணும்னா நீங்கள் அவங்களை கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. மெயினாக டிஜே ஓஸ்மா டிஜேயோட அக்சசரிஸ் வேணும்னா கண்டிப்பாக உங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் வெயிட் பண்ணணும், பொறுமையாக இருக்கணும். இது நான் புக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 மாதத்துக்கு அப்புறம் தான் வந்துச்சு. இருந்துச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்க, இல்லைனா புக் பண்ணி கொஞ்சம் நம்மளுக்கு அதர் கண்ட்ரிலேருந்து தான் வரணும் அப்படின்றதால கொஞ்சம் பொறுமையாக நம்ம வெயிட் பண்ணணும். நான் அதே இடத்துல பார்த்தீங்கன்னா டிஜே ஓஸ்மா ஆக்ஷன் கேமராவோட ஆடியோ அடாப்டர் வந்து கேட்டிருக்கேன். அவர் வந்தோன்னே எனக்கு கால் பண்ணிட்டுருக்காரு. இது வரைக்கும் ஒரு 2 வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இந்த வீடியோ நான் எப்போ போடுவோம் தெரியாது, ஆனால் நான் அந்த வீடியோ எடுக்கிறது 2 வாரம் ஆயிடுச்சு ஆல்ரெடி சொல்லி. ஸோ அந்த ஆடியோ அடாப்டரும் வந்துச்சுன்னா அதுவும் நான் உங்களுக்கு ரிவ்யூ வீடியோ. ஏன்னா அது அந்த பொருள் எங்கே கிடைக்கும் நம்ம நிறைய பேர் தேடி தான். நான் கூட இடையில என்ன பண்ணேன், பேசாமல் வேறு எங்கேயே ட்ரை பண்ணலாம், பாம்பே, டெல்லி அந்த மாதிரி இடத்துல வந்து ட்ரை பண்ணி வாங்கிடலாமா, நம்பி காசு கொடுக்கலாமா அப்படின்னு யோசித்தேன். அதுக்கப்புறம் வேணாம்பா, ஒரு தடவை பட்டதே போதும் சொல்லி பொறுமையாக வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டேன். அதனால் எல்லாருக்கும் தெரியணும்ல இது எங்கே கிடைக்கும், அதுக்காக தான் இந்த வீடியோ மெயினாக நான் மேக் பண்ணுறது. அண்ட் 5000 ரூபா இந்த இது வந்து இண்டிவிஜுவலாக பேட்டரிஸும் அவங்ககிட்ட நிறையா இருக்குது. பேட்டரி தனியாக பார்த்தீங்கன்னா வந்து 2500 ஒரு பேட்டரி. நீங்கள் அதுக்கு பதில் சேர்ந்து வாங்கினீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதில் வந்து 3 பேட்டரி இருக்குது. ஆக்சுவலாக நான் மோட்டோ விளாக் பண்ணுறதுக்காக தான் இது நான் வாங்கியிருக்கேன்னா, மோட்டோ விளாக் பண்ணும்போது ஒரு பேட்டரி வச்சு காலம் ஓட்டவே முடியாது, டக்குன்னு ரோவில் காலி ஆயிரும். ஒரு பேட்டரியோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 2 ஹவர்ன்றாங்க. மேக்ஸிமம் நான் ட்ரை பண்ண வரைக்கும் ஃபஸ்ட்டு நான் ஆன் பண்ணி வச்சு டெஸ்ட் பண்ணேன், 2 ஹவர் வந்துச்சு. ஆனால் நம்ம யூஸ் பண்ணும்போது டிஃப்ரெண்ட்டாக 1080p இல்லை 4Kலையோ அந்த மாதிரி ஸ்லோ மோஷனு, லேண்ட்ஸ்கேப் அந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட்டாக யூஸ் பண்ணுவோம். அதனால் சார்ஜ் குறைய வாய்ப்பு நிறையா இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணால் ஒரு 1.5 ஹவர்னு வச்சுக்கோங்களேன். 1.5 ஹவருக்குன்னா ஒரு பேட்டரி வச்சு மோட்டோ விளாக்லாம் பண்ணால் நாக்கு தள்ளிட்டு தான் போனோம். அதுக்காக என்ன பண்ணால் அந்த இது வாங்கினேன். இது இருக்கும்போது நம்ம ஒன்று வந்து நம்ம கேமராவில் போட்டு மோட்டோ விளாகிங் பண்ணிட்டு இருந்தாலும் மிச்சம் 2 பவர் பேங்கில் போட்டு இதில் சார்ஜ் போட்டு யூஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். அதுக்கப்புறம் ஒன்று எடுத்து மறுபடியும் கேமராவில் போட்டுக்கலாம், சார்ஜ் காலியான தூக்கி இதில் போட்டு பவர் பேங்கில் சார்ஜ் போட்டுகிட்டே இருக்கலாம். ஸோ அது நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் கஷ்டப்பட்டு நான் இதை வாங்கினதே. நான் ஜஸ்ட்டு வந்து உங்களுக்கு வந்து பவர் பேங்கில் கனெக்ட் பண்ணி இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்றத நான் காட்டுறேன். அதுக்கப்புறம் இந்த எம்ஐ பவர் பேங்குக்கு ஏதோ ஒரு பிள்ளை தெரியாதனமாக நான் வந்து இன்னொரு போட்டு எங்கன்னு கேட்டேன். அதுக்கு நான் அப்படியே கழுவி ஊற்றுறது, ஒரு மனசாச்சு இல்லையா? அதுக்கப்புறம் நானே கண்டுபிடிச்சிட்டேங்க அது இன்னொரு போட்டு எது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ நான் எம்ஐ பவர் பேங்க் அதை தான் வச்சுருக்கேன். இதோட வீடியோ கூட நான் ரிவ்யூ பண்ணி போட்டிருக்கேன், பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். அண்டு டைப் சி கேபிளை வந்து ஒன்று வந்து பவர் பேங்கில் ஜாயின் பண்ணிடுவோம். இங்கே இருக்கு பாருங்கள், இதில் இருக்க அந்த பின்னும் இந்த இதில் தெரிய இந்த பின்னும் கரெக்டாக இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. இந்த சார்ஜ் பண்ணுறீங்களா அதுலேருந்து ஃபஸ்ட்டு ஓகேவா. அதுக்கப்புறமாட்டி செகண்ட் பேட்டரியும் போட்டுருவோம். 2 லைட்டு எரியுது பாருங்கள். ஆனால் இந்த பேட்டரி சார்ஜ் ஆனதுக்கப்புறம் தான் இந்த பேட்டரி கொஞ்சம் விட்டு லைட் எரியும். இந்த ஃபஸ்ட்டு இருக்க பேட்டரி பாருங்கள் பிளிங்க் ஆகிக்கிட்டே இருக்கும். இந்த பேட்டரி சார்ஜ் ஃபுல்லானதுக்கப்புறம் தான் அடுத்த பேட்டரிக்கு இது வந்து சார்ஜ் ஆகும். அந்த ஒரே ஒரு மைனஸ் தான். ஏன்னா இது அட் டைமில் 3 பேட்டரியுமே சார்ஜ் ஆகாது, 1/1 தான் சார்ஜ் ஆகும். அதை தவிர மற்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓகே தான். சரி, நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். எப்படியுமே வீட்டிலேருந்து போகும்போது ஃபில் பண்ணி தான் வைப்போம். 1/1 சார்ஜ் ஆனால் கூட நம்மளுக்கு ஒரு பிரச்சனை இருக்காது. இதோட அன்பாக்சிங் அண்டு நான் பண்ண எக்ஸ்ப்ளனேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நல்லா இல்லைனா கூட கமெண்ட் பண்ணுங்கள், என்னன்றதை சொல்லுங்கள். நான் அடுத்த வீடியோவில் வந்து கண்டிப்பாக நான் என்னை இம்ப்ரூவ் பண்ணிக்கிறேன். ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் ஷாகுல்.